ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வேலை பார்க்குற இடத்துக்கு தோட்டத்துக்கு தான் வந்திருக்கேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தோட்டத்தில் வந்து சின்னதாக ஒரு ஃபிஷ் ஃபார்ம் போடலாங்கிற ஒரு ஐடியாவில் தான் நம்ம இன்றைக்கி வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான ஒரு இடம்லாம் சூஸ் பண்ணியாச்சு. அதே மாதிரி அதுக்கு தேவையான ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லாம் வந்து ஒரு பர்ச்சேஸும் பண்ணியாச்சுங்க. ஒரு 10 ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ரெடி பண்ணி ஒரு சாம்பிள் மாதிரி போடலாங்கிறதான் இப்போ ஐடியாவே வந்து பார்த்திங்கன்னா. ஸோ அதுக்கான பிளேஸ் எப்படி தேர்ந்தெடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பெருசாக டிஸ்டர்பன்ஸ் எந்த இதுவும் இல்லாத அளவுக்கு இருக்கிற இடம் தான் வந்து இப்போதைக்கு தேர்ந்தெடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லாம் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் ஒட்டி இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து தண்ணி ஊற்றி செக் பண்ணி வச்சுருந்தேங்க. ஸோ அதுக்கான பைப் கனெக்ஷன் எல்லாமே வந்து ஒரு வழியாக வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். தோட்டத்துலேருந்து நம்ம செட் பண்ணி வச்சுருக்க டேங்க் வரைக்கும் பைப் கனெக்ஷன் எல்லாமே வந்து வச்சாச்சுங்க. ஸோ அதனால் வந்து வாட்டர் சப்ளை ஒன்றும் பெருசாக நமக்கு வந்து ப்ராப்ளம் இருக்காங்கிறது வந்து எனக்கு தோணுதுங்க. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அரேஞ்ச் பண்ணி அதை வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இது எத்தனை பேர் சேர்ந்து பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யாருமே கிடையாது. நான் ஒருத்தர் மட்டும்தான் சேர்ந்து இப்போ வந்து இந்த ஃபார்ம் மேக்கிங் வந்து பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லோரும் நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. அதே நேரத்தில் வந்து நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து பெருசாக வந்து க்ளீனபிளாக இல்லை. எம்சில் மட்டும் வச்சு அடைச்சி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பாக்ஸில் வந்து எங்கெங்கே கேப் இருக்கோ அதை ஃபுல்லாமே வந்து அடைச்சி வச்சுருந்தேங்க. ஸோ அப்படி அடைச்சி வச்சதோடு விட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து கண்டிப்பாக வந்து லீக்கேஜ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த லீக்கேஜிங் ப்ராப்ளம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு பெருசாக இருக்காது. பட் ஆனால் போக போக பார்த்திங்கன்னா அந்த லீக்கேஜ் வந்து பெருசாகிறப்ப என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா, நம்ம ப்ரீடிங் பண்ணுற டைமோ அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஃபிஷ்ஷை வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு வேலை பார்க்குறப்ப என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா, தண்ணி லீக்கேஜ் ஆகிடுச்சுன்னா அந்த டேங்க்கோட பர்ஃபார்மன்ஸே வந்து டோட்டலாக வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதே மாதிரி ஃபிஷ்ஷும் வந்து நிறையா வேஸ்டேஜ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே பார்த்திங்கன்னா, அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து லீக்கேஜ் இல்லாமல் பக்காவாக சீலிங் பண்ணுறது தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ராசஸே பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸு ஃபார்ம் செட்டப்பில் வந்து. ஸோ அதுக்கான வேலை தான் வந்து இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு என்ன பண்ணலான்னா, எம்சில் மட்டும் அடைச்சா போதாது. அது போக வந்து மெட்டல் பேஸ்ட் கோட்டிங் கொடுத்தோம்னா ஓரளவுக்கு கேரண்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைஃபும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். மேக்ஸிமம் ஒரு 2 to 3 இயர்ஸ் வரைக்கும் அந்த நம்ம கொடுக்குற கோட்டிங் வந்து பக்காவாக இருக்குங்கிறது வந்து என்னோடய ஹோப் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நான் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் ஒரு 2 பாக்ஸ் வந்து செட் பண்ணி வச்சு வளர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸனால தான் நான் சொல்கிறேன். இதோட லைஃப் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 2 to 3 இயர்ஸ் வரைக்கும் கம்பல்சரி நமக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வெறும் அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸோட கவர் இல்லாமல் தான் கிடச்சிது. ஸோ போகிற ஃப்யூச்சரில் இது வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு அப்படின்னா கொஞ்சம் அமௌண்ட் செலவு பண்ணி கொஞ்சம் நல்லாவே பண்ணலாம். இப்போதைக்கு கொஞ்சம் பாக்கெட் ஃப்ரெண்ட்லியாக தான் நம்ம கையில் இருக்கிற அமௌண்ட்டில் தான் வந்து இப்போதைக்கு நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். பட் ஆனால் ரிசல்ட் வந்து எனக்கு நல்லாவே இருக்குங்கிறது வந்து எனக்கு நிறையாவே ஹோப் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்ன மாதிரியான மீன் விடலான்ங்கிறது வந்து ஃபஸ்ட்டு சாய்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் பிடிச்ச கப்பீஸ், மாலிஸ், கோல்டு இதுதான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு சாய்ஸை வந்து நான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்யூச்சரில் வந்து நம்ம மீன் விடுறது அது எப்படி வளர்க்குறதுங்கிற வீடியோலாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து எம்சில் பண்ண இடத்துல ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ மெட்டல் பேஸ்டிங் போட்டு பக்காவாக வந்து அடைச்சி வச்சாச்சு. ஸோ இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி செக் பண்ணி பார்த்தா தான் அதோடய லீக்கேஜ் வந்து எப்படி இருக்குங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஸோ ஒரு 2 days பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது தான் நல்ல விஷயம். ஸோ அப்படின்னா தான் பேஸ்ட்லாம் நல்லா காஞ்சி தண்ணி லீக்கேஜிங் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம ஒரு டேங்க் செட் பண்ணுறதுல வந்து பெரிய சவாலான விஷயங்க. ஸோ தண்ணி லீக்கேஜ் இல்லைனாலே நமக்கு பாதி ப்ராப்ளம் வந்து நமக்கு டோட்டலாக இருக்காது. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஃபார்மிங் போகும்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களோட விஷஸும் எனக்கு வேணும். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலையும் மறக்காமல்